மாத்திரை குடிச்சாச்சுல்ல, கொஞ்சம் பால் குடிச்சுக்கோங்க. இந்தாங்கப்பா, இந்த பால் கொஞ்சம் அங்கே வைங்க. இந்த பால் பரவாயில்ல, இன்னைக்கு சீக்கிரமாக மாத்திரை சாப்பிட்டியே. அப்போதான் பாப்பா வயிற்றுல பூச்சி வராது. குடிச்சுக்க வேண்டாமா? ஆறிடுச்சு, ஆற்றிட்டேன். சூடு இல்லை, குடிச்சுக்க. ஆறிடுச்சுமா, குடிமா. அப்படி சொல்லுவா கொடுத்துருவாங்க உனக்கு, நாக்கு சுட்டுற மாதிரி. குடிக்கணும் பாப்பா. மாத்திரை சாப்பிட்டோம்னா பால் குடிச்சுக்கணும். என்ன அப்படி பார்வை? அவ்வளோதான். சரியா?